மாயா அவங்களுக்காகவும் பூர்ணிமா அவங்களுக்காகவும் தான் நான் அமைதியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிக்சன் அவர் சொன்ன விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா அவங்க பிக் பாஸ் முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இப்ப அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில பழையபடி அதாவது நியூ லுக் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில நிக்சன் அவருக்கு ஆரம்பத்துல நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலர் வெறுப்பையும் கொடுத்தாங்க, ஒரு சிலர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்பவே ஆதரவும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா ஜோவிகா அவங்களோட வீட்டுக்கு போய் புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. மாயா அவங்க அதுக்கப்புறம் பூர்ணிமா அவங்களுடைய வீட்லயும் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும். இந்நிலையில ஐஷா அவங்க எல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் இவங்களை யாரையுமே மீட் பண்ணி பேச கிடையாது, இவங்க கூட எதுவும் பேச கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பார்த்திருப்போம். ஃபைனலுக்கு கூட அவங்க வர கிடையாது. அப்புறம் மாயா, ஐஷு, பூர்ணிமா இவங்களுக்காக தான் நான் பேசாம ரொம்ப அமைதியா இருக்கேன் அப்படின்னு நிக்சன் அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அந்த ஆடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதுல அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துச்சு, அது தப்புன்னு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணினேன். அதனாலதான் நான் அதை புகார் கொடுத்தேன். அதுக்காக நான் ஒரு முடிவெடுத்தேன். ஆனா அது சரியான முடிவு தான். பிக் பாஸ் வீட்டுல அப்படி முடிவெடுத்தவங்க வெளியில வந்தது ஏதோ ஒரு பயத்தினால நாங்க எடுத்த முடிவு தப்பு தான் அப்படின்னு ஒரு சூழ்நிலையால தடுமாறிட்டாங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாது. என்ன யாரு என்ன கேள்வி கேட்டாலும் சரி, பேட்டி எடுத்தாலும் சரி, நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. நான் எல்லாருக்கும் பேட்டி கொடுக்க தயாரா தான் இருக்கேன். நான் இன்னும் பேட்டி கொடுக்கல. அப்படி கொடுக்கும் போது நான் எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். இதுதான் நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். யாரு கண்டும் நான் பயப்பட அவசியம் கிடையாது. இவங்களுக்காக தான் நான் எல்லா விஷயங்களும் பொறுத்து போய்கிட்டேன் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாரு. அந்த ஆடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரலா இருக்கு. இதை பார்த்த நிறைய பேர் அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கா, என்னங்க நடந்திருக்கா, அப்படி என்னங்க வீட்டுக்குள்ள நடந்துச்சு அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா டைட்டில் வாங்கினதுக்கு அப்புறமா அர்ச்சனா அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல எந்த ஒரு புகைப்படம், வீடியோ, அப்புறம் அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட பேசுறது, இப்படி எந்த ஒரு விஷயமே பண்ணல. இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் அர்ச்சனா அவங்களுக்கு என்னாச்சு, ஏன் அதுக்கப்புறம் பேசவே கிடையாது, என்ன காரணம், அதுவும் ஃபைனல் முடிஞ்சு கமல் சார் கொடுத்த விருந்து இங்கெல்லாம் கூட அர்ச்சனா அவங்களுக்கு காணலையே, என்ன காரணம், வேற ஏதாவது கோவமா அவங்க மேல, ஏதாவது பிரச்சனையில் இருக்காங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜ் கூட அவங்களுடைய சிஸ்டர் தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் எந்த ஒரு புகைப்படம், வீடியோ இதெல்லாம் எதுவுமே பதிவிடாம இருந்திருக்காங்க. இப்ப மறுபடியும் அர்ச்சனா அவங்க திரும்பி வந்திருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில நியூ லுக் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. சீக்கிரமா இவங்களும் மணி அவரும் பேட்டி கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே பேட்டி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கூட கிடைச்சிருக்கு. சோ அர்ச்சனா பேட்டி கொடுத்தாங்கன்னா என்ன சொல்ல போறாங்க, என்ன பேச போறாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிக்சன் அவர் வேற வீட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை நடந்துச்சு, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருந்துச்சு அப்படின்லாம் சொல்றாரு. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை அன்னைக்கு சொல்லியிருந்தா இவ்வளவு தூரம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்கல்ல. அப்படி என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க.